ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம நல்ல சூப்பரான டேஸ்டான KFC சிக்கன் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். கடையில் வாங்குகிற மாதிரியே நம்ம வீட்லேயே செய்யலாம். அது எப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க பார்க்கலாம். சிக்கன் நல்லா கழுவி இது மாதிரி க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. இது மாதிரி கீறி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி இடையில கீறி விட்டுக்கோங்க. இப்போ தான் சாந்து நமக்கு உள்ளே நல்லா போகும். அதுக்கு தான் இப்போ இது எல்லாத்துலேயும் கீறியாச்சு. இப்போ இதில் வந்து ஒரு லெமன் புழிஞ்சிக்கலாம். இப்போது மைதா போட்டுக்கோங்க. மைதா 1 கப் போட்டுக்கோங்க. கார்ன்ஃப்ளவர் மாவு 1/2 கப்பு போட்டுக்கோங்க. இதுக்கு இப்போ உப்பு தேவையான அளவு போட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டு 2 ஸ்பூன் போட்டுக்கோங்க. மஞ்சத்தூள் 1/4 ஸ்பூன் போட்டுக்கோங்க. மிளகாத்தூள் 2 ஸ்பூன் போட்டுக்கோங்க. மிளகுத்தூள் 1 ஸ்பூன் போட்டுக்கோங்க. கரம் மசாலா 1 ஸ்பூன் போட்டுக்கோங்க. அப்புறம் ஒரு முட்டை இது முழுசாக போட்டுக்கோங்க. இதெல்லாம் இப்போ நம்ம கலந்துக்கலாம். இதெல்லாம் எல்லாத்துலேயுமே படுற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போது நல்லா கெட்டி தயிராக எடுத்துக்கோங்க. எடுத்து 2 ஸ்பூன் போட்டுக்கோங்க. இது மாதிரி சாந்தெல்லாம் நல்லா கலந்துக்கிட்டு சிக்கனில் நல்லா தடவி விட்டுருங்க. நல்லா ஃபுல்லாக படணும். எல்லாத்துலேயும் ஃபுல்லாக படுற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அவ்வளோதான், நல்லா கலந்து வச்சாச்சு. இப்போ வந்து இதை ஃப்ரீசரில் 3 மணி நேரம் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் எடுத்துக்கலாம். இப்போ இது 3 மணி நேரம் கழித்து எடுத்தாச்சு. இப்போ இதை செய்ய ஆரம்பிச்சிடலாம். இந்த மாதிரி கார்ன் சிப்ஸ் எடுத்துக்கோங்க. இது வந்து பொரிச்சதில்லை, இந்த மாதிரி கடையில் கிடைக்கும் பொரிக்காதது, அது மாதிரி வாங்கிக்கோங்க. இதை இப்போ நல்லா உடச்சி விட்டுக்கோங்க. ஃபுல்லாக எல்லாத்தையுமே நல்லா உடச்சிக்கோங்க. இந்த அளவுக்கு நொறுக்கி வச்சுக்கோங்க. இப்போது இந்த ஊறின சிக்கன் எடுத்து இதில் ஃபுல்லாக படுற மாதிரி எடுத்துக்கோங்க. நல்லா எல்லாத்துலேயுமே படுற மாதிரி செஞ்சுக்கோங்க. ஸ்டவ்வில் பாத்திரம் வச்சு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்ச உடனே லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போது இதை போட்டுடலாம். நல்லா லோ ஃப்ளேம்லேயே வைங்க, அப்போ தான் நல்லா வேகும். இப்போது திருப்பி விட்டுக்கலாம். இப்போ அதே மாதிரி இன்னொன்னே செய்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி ஃபுல்லாக எல்லாத்துலேயும் படுற மாதிரி செஞ்சுக்கோங்க. ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் வரைக்கும் வேக விடுங்க. அப்போ தான் உள்ளெல்லாம் நல்லா வேகும். அப்பப்போ இப்படி திருப்பி விட்டுக்கோங்க. அவ்வளோதான், நல்லா வந்துடுச்சு. இப்போ எடுத்துக்கலாம். நல்லா ஃபுல்லாக வெந்து இந்த மாதிரி பொரிஞ்சிருக்கு பாருங்கள். நல்லா 15 நிமிஷம் வச்சாச்சு. இப்போ எடுத்துக்கலாம். அவ்வளோதான், நல்லா சூப்பராக வந்துருச்சு பாருங்கள். நல்லா முறுமுறுன்னு சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இனிமேல் இது கடையிலேயே வாங்க வேண்டாம், நீங்கள் வீட்டிலேயே பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம். நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். தேங்க்யூ.